கட்டி தொடும் வயது இது, ஒரு வெட்டு கத்தி போல் இருக்கும். அதிசயம் என்னவென்றால் அதன் இரு பக்கம் கூறிருக்கும். கனவுக்கு செயல் கொடுத்தால் அந்த சூரியனில் செடி முளைக்கும். புலன்களை அடக்கி வைத்தால் தினம் புது புது சுகம் கிடைக்கும். காலில் குத்தும் வாணி உன் ஏழி என்று காமி, பல இன்பம் மல்லி சேர்த்து ஒரு மூட்டை கட்டி வாணி வாணி. பழ பழக்கிற பகலானி, பட படக்கிற அகலானி, அனல் அடிக்கிற துகுலானி, நகலின் நகலானி. மழை அடிக்கிற முகிலானி, திணர் அடிக்கிற திகிலானி, மனம் மணக்கிற அகிலானி, முள்ளா மலராணி. இதுவரை நெஞ்சில் இருக்கும் சில துன்பங்களை நாம் மறப்போம். கடிகாரம் உள் தொலைத்து தொடுவானம் வரை போய் வருவோம். அடைமழை வாசல் வந்தால் கையில் குடையின்றி வானனைவோம். அடையாளம் தான் துறப்போம், எல்லா தேசத்திலும் போய் வசிப்போம். என்ன கொண்டு வந்தோம் நாம், என்ன கொண்டு போவோம், அடையுந்த நோடி போதும். வேற என்ன வேண்டும் வேண்டும். பல பழக்கிற பகலானி, பட பழக்கிற அகலானி, அனல் அடிக்கிற துகுலானி, நகலின் நகலானி. மழை அடிக்கிற முகிலானி, திணல் அடிக்கிற திகிலானி, மணமணக்கிற அகிலானி, முள்ளா மலராணி.